ஒரு சோம்பேறித்தனமான வெட்டுக்கிளியும் கடினமாக உழைக்கும் சுறுசுறுப்பான எறும்பும் கோடை காலத்தில் வயலில் வாழ்ந்து வந்தன. வெட்டுக்கிளி கவலையின்றி நேரத்தை வீணடித்து ஆடிப்பாடி சந்தோஷமாக இருந்தது. எறும்பு மறுபடியும் வெட்டுக்கிளியிடம் போய் சொன்னது, குளிர்காலம் வந்து கொண்டே இருக்கிறது. நாம் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். கொஞ்சம் உணவை சேமித்து வை என்று கூறியது. ஆனால் வெட்டுக்கிளியோ அதை பற்றி கவலை கொள்ளாமல் ஆடிப்பாடி திரிந்தது சந்தோஷமாக. ஆனால் எறும்பு ஒவ்வொரு நாளும் கடினமாக உழைத்து அதற்கான உணவை கடினமாக சிறு சிறு உணவுகளை அதிக அளவில் சேமித்து தனித்தனியாக ஜாடியில் போட்டு வைத்தது. ஆனால் வெட்டுக்கிளியோ விளையாடிக் கொண்டு சந்தோஷமாக பாடித் திரிந்தது. வெட்டுக்கிளி எறும்பிடம் கூறியது, இன்று நாள் எவ்வளவு அழகாக இனிமையாக இருக்கிறது. சூரியனும் நன்றாக ஒளி வீசுகிறது. வா, இருவரும் ஆடிப்பாடி சந்தோஷமாக இன்றைய நாளை கழிப்போம் என்று வெட்டுக்கிளி எறும்பிடம் கூறியது. ஆனால் எறும்பு வெட்டுக்கிளி கூறியதை கண்டு கொள்ளாமல் அதன் வேலையை தொடர்ந்தது. வயலில் பொன்னிறமாகவும் சிவப்பாகவும் இலையுதிர்காலம் வந்தது. எறும்பு தொடர்ந்து உணவை சேகரித்து கொண்டு இருந்தது. ஆனால் வெட்டுக்கிளி அதை பற்றி கவலை கொள்ளாமல் இருந்தது. மரங்களிலிருந்து இலைகள் விழத் தொடங்கின. இலையுதிர்காலம் ஆரம்பித்தது. மரங்களிலிருந்து இலைகள் குவியத் தொடங்கின. இதனைக் கண்ட வெட்டுக்கிளி குளிர்காலத்தில் தனக்கு தேவையான உணவை சேமிக்கவோ அல்லது தனக்கு தேவையான இடத்தை அமைக்கவோ தவறியதால் வெட்டுக்கிளி பனியில் நடுங்கியது. மேலும் அதற்கு பசியும் எடுத்தது. வெட்டுக்கிளி, எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. வெளியில் குளிர் அதிகமாக இருக்கிறது. எனக்கு உதவி செய் என்று பரிதாபமாக கேட்டது எறும்பிடம். எறும்பு வெட்டுக்கிளியிடம், என்னுடன் உணவை பகிர்ந்து கொள் என்று வெட்டுக்கிளியிடம் கூறியது. பிறகு எறும்பு வெட்டுக்கிளிக்கு உணவு கொடுத்தது. உணவை அருந்திய பிறகு கதகதப்பான அந்த வீட்டில் வெட்டுக்கிளி நன்றாக உணர்ந்தது. பிறகு வெட்டுக்கிளி எறும்பிடம், நான் நன்றாக பாடத்தை கற்றுக்கொண்டேன். இனிமேல் நான் கடினமாக உழைத்து குளிர்காலத்திற்கு உணவை சேகரிப்பேன். இனிமேல் சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டேன் என்று எறும்பிடம் கூறியது. வசந்த காலம் வந்த பிறகு எறும்பும் வெட்டுக்கிளியும் ஒன்று சேர்ந்து விதைகள் நட்டன, உணவுகளை சேகரித்தன. இரண்டும் சிறந்த நண்பர்களாக மாறின. வரவிருக்கும் குளிர்காலத்திற்காக தயாராக இருக்கும் அனைவரும் பெரிய மற்றும் சிறிய பொருட்களை அனைத்தையும் அயராது உழைத்து சேமித்து வருகின்றனர். எறும்புடன் இணைந்து வெட்டுக்கிளியும் உதவி செய்தது. வெட்டுக்கிளியும் எறும்புகளும் வெவ்வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றாக நெருங்கிய நண்பர்களாக மாறினர். அனைத்து எறும்புகளும் வெட்டுக்கிளிக்கு நன்றி கூறி தன் சோம்பேறித்தனத்தை மாற்றிக்கொண்டு கடினமாக உழைத்து மற்றவர்களுக்கு உதவி செய்யும் குணத்தையும் ஏற்படுத்தி கொண்டதனால் வெட்டுக்கிளியை அனைத்து எறும்புகளும் பாராட்டியது. எறும்பும் வெட்டுக்கிளியும் கோடைக்காலம் வருவதால் அவர்களின் நட்பு மற்றும் குழுவினர்களுடன் இணைந்து மிகவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தனர். சிரிப்பு சத்தம் காற்றில் கலந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. வெட்டுக்கிளி எறும்பிற்கு நன்றி கூறியது. உன்னுடைய உதவியினால் தான் நான் இன்று வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு நன்றாக வாழ்கிறேன் என்று கூறியது. அதற்கு எறும்பும் வெட்டுக்கிளிக்கு நன்றி கூறியது. உன்னால் தான் நான் உழைப்பை மட்டுமே எப்பொழுதும் செய்து கொண்டிருந்தேன். என் வாழ்வில் தினமும் சந்தோஷத்தை கொடுத்ததற்கு மிகவும் நன்றி என்று எறும்பு வெட்டுக்கிளிக்கு நன்றி கூறியது. எறும்பும் வெட்டுக்கிளியும் நட்பால் உயர்ந்து இணைந்து கடினமாக உழைத்து மகிழ்ச்சியாக அந்த வயலில் வாழ்ந்து வந்தது.